ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அபேன் vlogs. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வண்டி சரி பண்ண தான் போயிட்டுருக்குறோம். அது ஏன்னு தெரியல, ஆயில் வந்து இன்ஜின்லேருந்து ஒழுதுகிட்டே இருக்குது. ஸோ அதான் போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்க போயிட்டுருக்கேன். ஆனால் ஆயில் ஸ்ட்ரிப் வந்து கழட்டி பார்த்தேன், அதில் வந்து சுத்தமாக ஆயில் இல்லை, எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு போல். எனக்கு தெரிஞ்சதுன்னா ஒருத்தர் வந்து கடையை வச்சுருக்கிறாரு. சரி அங்கேயே கொண்டு போய் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் விட்டேன். அங்கே ஃபஸ்ட்டு போனதையும் வாட்டர் வாஷ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பார்ட்ஸாக கழட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. உள்ள ஒரு லப்பர் கோட்டிங் போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதை சொல்லிட்டு ஃபுல் சர்வீஸ் பண்ண சொல்லிட்டேன். அவரும் கழட்டி முன்னா டயர் பின்னா டயர் எல்லாம் பிரேக் பேடு எல்லாம் ஷூலாம் கழட்டி க்ளீன் பண்ணி போட்டு ஏர் ஃபில்ட்ரு எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு அது செட் ஆகலன்னு சொல்லிட்டு புதுசு போட்டு ஸ்பார்க் ப்ளக்லாம் மாற்றி பலன்னு ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. லேபர் ஒரு 500 போட்டுட்டாரு. அப்புறம் வாட்டர் சர்வீஸ் ஒரு 100 போட்டுட்டாரு. டோட்டலாக உள்ள பார்ட்ஸ் எல்லாமே மாற்றினதுக்கு 1500 சார்ஜ் பண்ணார். வண்டி சும்மா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நானும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.